வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் வறட்டு இருமலை போக்கும் இயற்கை மருத்துவ குறிப்புகளை பற்றி பார்க்கலாம். வறட்டு இருமல் உட்பட அனைத்து வித நோய்களுக்கும் நம் முன்னோர் சொன்ன சித்த மருத்துவ குறிப்புகள் ஏராளம். இருமலை நிரந்தரமாக குணப்படுத்த சில இயற்கை மருத்துவத்தை பற்றி பார்க்கலாம். எலுமிச்சை சாற்றை மிதமான சூடுடன் கூடிய நீரில் கலந்து 1 ஸ்பூன் தேனுடன் கலந்து பருகி வந்தால் இருமல் சீக்கிரம் குணமாகும். எலுமிச்சையில் விட்டமின் சி மிகுதியாக உள்ளது. சளி தொல்லை இருக்கும்போது உடலுக்கு விட்டமின் சி மிகவும் அத்தியாவசியம். சளி இருமலுக்கு தூதுவளை சிறந்த மருத்துவ உணவு. தூதுவளை இலைகளை காய வைத்து பொடியாக்கி வைத்துக் கொள்ளவும். 1 ஸ்பூன் தூதுவளை பொடியுடன் 1 ஸ்பூன் தேன் கலந்து குடித்து வந்தால் வறட்டு இருமல் குணமாகும். வறட்டு இருமலுக்கு நம் வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தும் புதினா ஒரு அருமருந்தாகும். புதினாவை துவையலாகவோ அல்லது சூப் செய்தோ சாப்பிடுவதால் வறட்டு இருமலில் இருந்து எளிதில் விடுபடலாம். திப்பிலியை பொடியாக்கி அதில் சிறிதளவு எடுத்து 1 ஸ்பூன் தேனுடன் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்டு வந்தால் சளி, வறட்டு இருமல் மற்றும் தொண்டை கமறல் குணமாகும். மிளகு மஞ்சள் பால். இளஞ்சூடான பாலில் மஞ்சள் மற்றும் மிளகு பொடியை கலந்து குடித்தாலே நுரையீரலில் தேங்கியிருக்கும் சளி மொத்தமாக போய்விடும். வறட்டு இருமலும் குறையும். இது இருமலுக்கு கை கொடுக்கும் வைத்தியம். பொடி செய்த சீரகத்துடன் பொடி செய்த பனக்கற்கண்டை சேர்த்து 2ம் சம அளவில் கலந்து காலை மாலை என 2 வேளை சூடான நீரில் கலந்து குடித்து வந்தால் வறட்டு இருமல் குணமாகும். தொடர்ந்து இந்த மாதிரியான ஹெல்த் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம தமிழ் டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.